ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா பிளெண்டரில் 2 ஆப்ஷனை பற்றி சொல்கிறேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்டில் பார்த்தீங்கன்னா 2 கமெண்ட் பார்த்தேன். எப்படி ஃபைல் இம்போர்ட் பண்ணுறது அப்படின்ட்டு அது சொல்லியிருக்கணும், தெரிஞ்சிருக்கும்னு நினச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபைல் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் போயிட்டு இம்போர்ட் அப்படின்னு ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு வேணுங்கிற ஃபார்மெட் என்ன ஃபார்மெட் வச்சுருக்கீங்களோ அதை பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணிக்கலாம். STL வச்சுருப்போம், அதிகபட்சம் ஆப்ஜெக்ட் அந்த வேவ் ஃபார்மேட் அந்த இருக்குது பார்த்தீங்களா, அது வச்சு 2 தான் வச்சுருப்போம் அதிகபட்சம். இல்லை வேறு ஃபார்மேட்டில் வேறு சாஃப்ட்வேரில் இருந்து கொண்டாடுறீங்க அப்படின்னா இங்கே இருக்க எல்லா ஃபார்மேட்டும் இருக்கும் ஓரளவு, இதில் வழியாக இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, எக்ஸ்போர்ட் பண்ணுறது அதே மாதிரி தான் எல்லா ஃபார்மேட்டும் இதுலேயே இருக்குது. இது வழியாக எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கலாம். நீங்கள் 3D பிரிண்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெப்சைட் பாருங்கள். இதில் சுத்தமாக எனக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் இதில் ஃபுல் கோர்ஸ் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு எல்லாம் தெரியும், ஒரு சில டெம்ப்ளேட் அந்த மாதிரி சின்ன சின்னது தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி பிரிண்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அதுலேருந்து கண்டினியூ பண்ணுறது, அது மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டெம்ப்ளேட் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு எல்லாமே தெரியும், இல்லை டிசைன் தெரியுங்கன்னா உங்களோட டிசைன் கூட பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் ரேட்டுக்கு வச்சு விற்றுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எது பண்ணாலும் பண்ணுங்கள். அதோட லிங்க், வீடியோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டிசைன் செல் பண்ணுறனாலும் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா வாங்குறனாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிளெண்டர் சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான், டவுன்லோட் பண்ணிங்க. இதில் ஏதாவது ஸ்டெதஸ்கோப் அது மாதிரி வைக்கிறது, டாக்டர் அவங்க மாதிரி இருந்தாங்கன்னா அது மாதிரி வைக்கிறது, இல்லை வேறு ஏதாவது அவங்க சட்ட மேலேயே பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு சிலிண்டர் டைப்பு ஆப்ஜெக்ட் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த சட்ட மேலே இருக்கிற மாதிரி வைக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். சரியான ஆங்கிள் அதெல்லாம் பார்த்துட்டு வச்சாலும் அவ்வளோக்காக முடியவே முடியாது. அதாவது மேக்னெட்டாட்ட ஒட்டி இருக்கணும், நான் சொல்ல வர்றது ஸ்னாப் ஆகியிருக்கணும். அது எப்படி வைக்கிறது அப்படின்னா இப்போ தான் வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். இந்த சிலிண்டர் ஒன்று நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட்னு வச்சுங்க. இதை பார்த்தீங்கன்னா மேலே வைக்கிறப்ப கொஞ்சம் சாய்வாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா இங்கே இருக்க ரொட்டேட் அது இதுன்னு வச்சு பண்ணலாம். வேறு ஒரு சில ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்காது. இந்த சிலிண்டர் கூட அப்படி இப்படின்னு ரொட்டேட் பண்ணி வச்சிடலாம். வேறு ஆப்ஜெக்ட் மேலே கொஞ்சம் நேராக இருக்காத ஆப்ஜெக்ட் அல்லது வேறு ஏதாவது ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டாட்ட ஒட்டி இருக்கிற மாதிரி எப்படி கொண்டாடுறது, ஒரு ஆப்ஜெக்ட் மேலே டார்கெட் பண்ணி இன்னொரு ஆப்ஜெக்ட் இருக்கிற மாதிரி. இப்போ எக்ஸாம்பிள் மாலை ஏதாவது போடுறப்ப அந்த மாலை பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்து மேலே ஒட்டின போக்கில் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரிலாம் கொண்டாடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படி அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் ஸ்னாப் அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆனில் இருக்கணும். அதை ஆன் பண்ணிக்கங்க. அந்த ஆப்ஷன் வேணும்னா ஆன் பண்ணிக்கங்க. அடுத்து இதில் எட்ஜில் இருக்கிற மாதிரி வேணுமா, இல்லை ஃபேஸில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதில் இருக்கிறது நீங்கள் செலக்ட் பண்ணிக்க, இந்த செட்டிங் அப்படியே வச்சுங்க. இப்படி வச்சதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக இப்படி மூவ் பண்ணாலே அது மேலே இப்படி ஒட்டின போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஜெக்ட் வந்துடும். நீங்கள் எங்கிட்ட நவுத்தினாலும் இந்த ஒரு மேக்னெட் எப்படி ஒட்டியிருக்கும் இரும்பில் அப்படியே ஒட்டிக்கிட்டே வந்துட்டுருக்கும். அது மாதிரி அந்த ஆங்கிள் பார்த்தீங்கன்னா மாறுறது நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி தான் மாறிக்கிட்டு இருக்கும். நீங்கள் வேணும்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆப்ஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா, இந்த ஆங்கிள் இருக்கப்போ இந்த மாதிரி அது வளைஞ்சு கொடுத்துக்குது. அடுத்து இது சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னா இன்னொன்று பண்ணலாம். எந்த ஆப்ஷன் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிக்கிங்க, இந்த ஆப்ஷனை. அதில் பார்த்தீங்கன்னா வெர்டெக்ஸ் குரூப் அப்படிங்கிறதுல ப்ளஸ் கொடுத்தீங்கன்னா ஒரு குரூப் பார்த்தீங்கன்னா க்ரியேட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் செட்டிங் போய்ங்க, செட்டிங்கில் ஆட் மேடிஃபையர், அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷன் இதில் பார்த்தீங்கன்னா டார்கெட் ஆப்ஜெக்ட் ஒர்க் ஆகலை அப்படிங்கிறப்ப இதை யூஸ் பண்ணுங்கள். இப்படி டார்கெட் கொடுத்தோம்னா இதில் இருக்கிறது எல்லாமே காணாமல் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த குரூப் செலக்ட் பண்ணோம்னா திரும்ப பார்த்தீங்கன்னா வந்துடும், அந்த ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துடும். நீங்கள் திரும்ப அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணிக்கலாம். அந்த இதில் ஒட்டின போக்கில் இருக்கிற மாதிரி மூவ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை ஒவ்வொன்றா சேஞ்ச் பண்ணி நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகேங்களா, இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது என்ன ஆப்ஷன் அப்படின்னா நான் அதை டெலீட் பண்ணிட்டு இன்னொரு ஆப்ஜெக்ட் வச்சு சொல்கிறேன். அதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இம்போர்ட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா, இந்த ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா வேறு இதில் பண்ண டிசைன். இதோட அந்த வயர் ஃப்ரேம் அந்த மெஷர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோணமானியாக தான் இருக்குது. கேடில் பண்ணுறது பார்த்தா அந்த ஃபைல் சைஸ் அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஃபியூஷன் 360 அந்த மாதிரி இதில் பண்ணுறப்ப இப்படி தான் இருக்கும். வயர் ஃப்ரேம் கரெக்டாக இருக்காது. இதை சரியாக்குறது பார்த்தீங்கன்னா ஜிப்ரஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதில் அந்த ஜியோமெட்ரியில் போயிட்டு கொடுத்தோம்னா கரெக்டாக மாறிக்கும். இதில் எப்படி பண்ணுறது அப்படின்னா இங்கே இருக்க இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. அதுக்கப்புறம் ரீமேஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. ரீமேஸில் பார்த்தீங்கன்னா 0.1 பார்த்தீங்கன்னா அதாவது உங்களோட இந்த ஆப்ஜெக்டோட சைஸை பொறுத்து இருக்குது. 0.1 வச்சோம்னா 0.1 mm அந்த பாக்ஸாக பார்த்தீங்கன்னா வரும் அந்த பிக்சல். ஓகேங்களா, இப்போ 0.1 வச்ச போக்கில் நான் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுற ரீமேஸ் கொடுக்குறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். சின்ன ஆப்ஜெக்டாக இருந்துச்சுன்னா 0.1 வைக்கிறப்ப அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்காது. ரொம்ப பெரிய ஆப்ஜெக்டாக இருக்கிறப்ப 0.1 வைக்கலாம்.
எக்ஸாம்பிள் நம்ம எடுக்கிற ஃபோட்டோஸ் எப்படி பிக்சல் தெரியும் அதே மாதிரி தான் இது. 0.1 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ கோல்டு அந்த கலர் அப்ளை பண்ண மாதிரி ஆயிடுச்சு. நல்லா ஜூம் பண்ணோம்னா அந்த கட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் 0.3 வைக்கிறேன். அப்போ உங்களுக்கு ஓரளவு புரியும் என்னன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கட்டத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த கேப் பார்த்தீங்கன்னா 0.3 mm இருக்கும். இது பெரிய ஆப்ஜெக்டா இருக்கனால 0.3 mm இது கரெக்டாக இருக்குது. அது சின்ன ஆப்ஜெக்ட்னா ரொம்ப அந்த சைஸ் மாறிக்கும். இப்போ எக்ஸாம்பிள் இதை டெலீட் பண்ணிக்கிறேன். இதை டெலீட் பண்ணிட்டு ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் ஆட் பண்ணுறேன். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மங்கி ஆட் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா சைஸ் சின்னதாக தான் இருக்கும். இதுக்கு வயர் ஃப்ரேம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் போயிட்டு நான் வந்து 0.1 வச்சேன்னா எப்படி மாறும் அப்படின்னா இதை மாற்றிக்கிறேன். அடுத்து வயர் ஃப்ரேமும் வச்சு காமிச்சிடுறேன். இந்த ஆப்ஷன் இதில் ரீமேஸ் 0.1 இருக்குது அப்படியே கொடுக்குறேன். என்ன பாருங்க இந்த மாதிரி அந்த இது மாறுறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்ன ஆப்ஜெக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 0.05 ஓட வைக்கலாம். 0.05 வச்சு கொடுத்தோம்னா ஓரளவு ஓகேங்களா? அந்த பிக்சல் அந்த சைஸ் தான், அந்த ஒவ்வொரு சைஸ் தான், அந்த ஒரு சைஸ் தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது மாற்றிக்கிறது. இது டிவைட் பண்ணுற ஆப்ஷன், அதாவது சப் டிவைட் பண்ணுறதுக்கு இங்கே ஆப்ஷன் இருக்குது. இது கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக நம்ம மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, தேங்க்யூ.